குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜான்வரி 2024க்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட் ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே நாங்களும் இந்த ஜனவரி 2024க்கு வந்தோம். வந்து பார்த்தா கொடைக்கானலில் மிஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸையும் கரெக்டாக பார்க்க முடியல. ரொம்ப மிஸ்ட்டு தான் அதிகமாக இருக்குது. நாங்கள் அப்படி ஒரு சரி அந்த மிஸ்ட் அதிகமாக இருந்தாலும் பூம்பாறை முருகன் கோயில் போய் பார்த்துட்டு வரலான்னு வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு 1000 வருஷத்துக்கு பழமையான கோயில். இது வந்து பூம்பாறைன்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. இது கொடைக்கானல்லேருந்து கொஞ்சம் அவுட்டர். இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா, இங்கே முருகன் வந்து குழந்தை வேலப்பராக காட்சி தரார். பழனியில் வந்து கோச்சிக்கிட்டு சினம் கொண்டவராக மலை மேலே ஏறி நின்றார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கோவிலை பொறுத்தவரைக்கும் குழந்தை வேலப்பராக முருகன் வந்து நம்மளுக்கு காட்சி தரார். குழந்தை இல்லாதவங்க இந்த முருகனை வந்து வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்றது கண்டிப்பாக நம்புகிறாங்க. இந்த கிராமமே அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராமம் சுற்றி நாங்கள் போகும்போது ரொம்ப மிஸ்ட்டு தான். நீங்களே பார்த்தா தெரியும். பகல்லே ரொம்ப மிஸ்ட் அதிகமாக தான் இருந்தது. ஆனாலும் முருகனை நல்லா நாங்கள் பார்த்து வேண்டிகிட்டு வந்தோம். நீங்களும் டைம் கிடைச்சா அல்லது கொடைக்கானல் வந்தால் மிஸ் பண்ணாமல் முருகன் கோயில், இந்த பூம்பாறை முருகன் கோயிலுக்கு வாங்க. இதை வந்து இந்த முருகன் சிலையும் போகர் தான் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் நம்புகிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோட்டோ பின்னாடியும் போகருக்குன்னு ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. பாருங்கள், அதை பாருங்கள், அதுதான் போகரோட ஃபோட்டோ. இந்த கோவிலுக்குள்ளேயே வச்சுருக்கிறாங்க. மற்றபடி இந்த கோவில் வந்து முருகன் கோவில் தான். இந்த இடத்துக்கு பூம்பாறையை பொறுத்தவரையும், இந்த கிராமத்தை பொறுத்தவரையும் இந்த முருகன் தான் ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் போகும்போது ரொம்ப மிஸ்ட் அதிகமாக வந்தது. அதனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது. இருந்தாலும் இந்த பூம்பாறை முருகன் கோயில் வந்தீங்கன்னா இன்னொன்று பார்க்கலாம், மலைப்பூண்டு. இந்த கிராமத்திலே விளையிற மலைப்பூண்டுன்னு சொல்லி நிறைய விற்கிறாங்க. நம்ம ரேட் பேசி தான் கண்டிப்பாக வாங்கணும். ஆனால் எல்லா கடையிலையும் ரேட்டு மட்டும் ஒரே ரேட்டு தான் சொல்கிறாங்க, மாற்றிலாம் சொல்லலை. ஆனால் ரேட் பேசினா கொஞ்சம் அந்த கிராமத்தில் கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணுறாங்க, ரொம்பலாம் கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க. மலைப்பூண்டு பாருங்கள், பார்த்தீங்களா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாங்குறாரு பாருங்கள். ஆனால் ரேட்டு பேசி கொடுத்தா தான் கண்டிப்பாக வாங்கணும். ரேட்டு பேசாமல் வாங்காதீங்க. ஒன்றுத்துக்கு 2-3 கடை கொஞ்சம் விசாரிங்க எவ்வளோ ரேட்டு. ஆனால் கிட்டத்தட்ட எல்லோரும் ஒரே மாதிரி தான் ரேட்டு சொல்கிறாங்க. சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ரேட் வந்து அடித்து பேசுனீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு. ரொம்பலாம் கம்மி பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ என் ஃப்ரெண்டு கூட வாங்குறாரு பாருங்கள். நீங்களும் போனீங்கன்னா மலைப்பூண்டு கண்டிப்பாக வாங்குங்க. இங்கே மட்டும்தான் அந்த மலைப்பூண்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு அது தெரிஞ்சால் கீழே இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மலைப்பூண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, அங்கேயே சில இடத்துல மிளகும் விற்கிறாங்க. அதாவது காஞ்ச மிளகு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பச்சையாக மரத்துலேருந்து வர மிளகையும் அங்கே விற்கிறாங்க. நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கோவிலுக்கு எதிரே தான் இதெல்லாம் விற்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் ரேட் பேசி தான் வாங்கணும். ரேட் பேசாமல் எதையுமே வாங்காதீங்க. கொஞ்சம் ரேட் பேசி வாங்குங்க. இப்போ நான் கொஞ்சம் நேரத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகு அப்படியே மரத்துலேருந்து மிளகு பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி எதை காமிச்சாலும் ரேட் பேசி வாங்குங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை இன்பாக்ஸ் அல்லது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் அந்த பச்சை மிளகு. நீங்கள் கொடைக்கானல் போன அனுபவத்தை என்னோடய இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸ்.